श्री गुरुभ्यो नमः। शुक्लांबरधरं विष्णुं शशिवर्णं चतुर्भुजं प्रसन्नवदनं ध्यायेत् सर्वविघ्नोपशान्तये। वागीशाध्यासु मनसः सर्वार्थानामुपक्रमे। यं नत्वा कृतकृत्या स्युः तं नमामि गजाननम्। गुरुर्ब्रह्मा गुरुर्विष्णुः गुरुर्देवो महेश्वरः गुरुस्साक्षात् परं ब्रह्म तस्मै श्रीगुरवे नमः। अखण्डमण्डलाकारं व्याप्तं येन चराचरं तत्पदं दर्शितं येन तस्मै श्रीगुरवे नमः। दुर्भिर्युक्ता च दुर्भिस्फटिकमणिमयी वक्षमालां दधाना हस्तेनैकेन पत्नं सितमपि च शुकं पुस्तकं चापरेण भासा कुन्देन्दुशङ्खस्फटिकमणिनिभा भासमाना समाना सा मे वाग्देवतेयं निवसतु वदने सर्वदा सुप्रसन्ना। कूजन्तं राम रामेति मधुरं मधुराक्षरम् आरुह्य कविताशाखां वन्दे वाल्मीकिकोविलं। यः पिबन्सतदं रामचरितामृतसागरम् अतत्तस्थं मुनिं वन्दे प्राचेत्तसमकल्मषं गोष्पदीकृतवारीशम् मशकीकृतराक्षसं रामायणमहामालारत्नं वन्दे अनिलात्मजम् अञ्जनानन्दनं वीरं जानकीशोकनाशनं कवीशमक्षहन्तारं वन्दे लङ्काभयङ्करम् उल्लङ्घ्य सिन्धोसलिलं सलीलं यशोगवह्निं जनकात्मजायाः आदाय तेनैव ददाह लङ्का। नमामि तं प्राञ्जलिराञ्जनेयम् आञ्जनेयमधिपाटलाननं काञ्जनाद्रिकमणीय विग्रहं पारिजाततरुमूलवासिनं भावयामि पवमाननन्दनं। यत्र यत्र रघुनाथकीर्तनं तत्र तत्र कृतमस्तकाञ्जलिं बाष्पवारिपरिपूर्णलोचनं मारुतिं नमत राक्षसान्तकम्। मनोजवं मारुततुल्यवेगं जितेन्द्रियं बुद्धिमतां वरिष्ठं वातात्मजं वानरयूथमुख्यं श्रीरामदूतं शिरसा नमामि। वैदेहीसहितं सुरद्रुमतले हैमे महामण्डपे मध्ये पुष्पगमासने मणिमये वीरासने संस्थितं अग्रे वाचयति प्रभञ्जनसुते तत्त्वं मुनिभ्यः परं व्याख्यान्तं भरतादिभिः परिवृतम्। रामं भजे श्यामलं वामे भूमिसुता पुरस्तु हनुमान् पश्चात् सुमित्रासुतः शत्रुघ्नो भरतश्च पार्श्वदलयोर्वायुवादिकोणेषु च सुग्रीवश्च विभीषणश्च युवराट् तारासुतो जाम्बवान् मध्ये नीलसरोजकोमलरुचिं। रामं भजे श्यामलं रामं रामानुजं सीतां भरतं भरदानुजं सुग्रीवं वायुसूनुं च प्रणमामि पुनः पुनः। नमोऽस्तु रामाय स लक्ष्मणाय देव्यै च तस्यै जनकात्मजायै। नमोऽस्तु रुद्रेन्द्रियमानिलेभ्यो नमोऽस्तु चन्द्रार्कमरुद्गणेभ्यः। चरितं रघुनाथस्य शतकोटिप्रविस्तरम् एकैकमक्षरं पुंसां महापातकनाशनं वाल्मीकिगिरिसम्भूता रामाम्भो निधिसङ्गता श्रीमद् रामायणी गङ्गापुनातिभुवनत्रयं वाल्मीकेर्मुनिसिंहस्य कवितावनचारिणः शृण्वन् रामकथानादं को नयाति परां गतिं जानकीकान्तस्मरणं। जय जय राम राम आञ्जनेयस्वामिनः जय। श्रीमद् रामायणं वाल्मीकि मुनिवर विरचितं बालकाण्डं 76वது சர்க்கத்துல நிக்கறோம். பரசுராமர் ஸ்ரீராமரை பார்த்த அந்த ஒரு சந்தர்ப்பத்தை நம்ம அனுபவித்தோம். என்னது அப்படிங்கிறது ரொம்ப சுருக்கமாக பார்த்துட்டு இன்னத்த சச்சங்கத்தை தொடங்கலாம். பரசுராமர் நேராக ஸ்ரீராமர் முன்னாடி வந்து நின்று பகவானை பார்த்து ஒரு வில்லை காட்டி கொடுத்து, இது விஷ்ணுவோடைய வில்லு,
இந்த வில்லை நீங்கள் ஞானேற்றுங்கோள் அப்படின்னு சொல்லி உங்களுடைய கரபலத்தை காட்டுங்கோ அப்படின்னு சொல்றான். அப்போ தசரத மகாராஜா சொல்றான், இல்லை நீங்கள் வந்து க்ஷத்ரியர்களை வதம் பண்றேல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பிரதிஜை பண்ணலை, நீ மனை பண்ண மாட்டேன்னு, ஆயுதத்தை எந்த மாட்டேன் அப்படின்னு இந்த குழந்தைய ஆசீர்வாதம் பண்ணுங்கோ. பாவம் அந்த குழந்தை ராமர் ஒன்று ஒருத்தர் இல்லாட்டா நாங்கள் யாருமே இருக்க மாட்டோம், சர்வ விநாசத்துக்காக நீங்கள் வந்திருக்கீளா அப்படின்னு கேட்கறத பரசுராமர் காதலையே வாங்கிக்காம ஸ்ரீராமர்கிட்டயே சொல்றா. என்ன சொன்னா, இந்த ரெண்டு வில்லும் நீங்கள் வந்து விஸ்வகர்மாட்டேந்து சிரேஷ்டமான ஆச்சரியமான புகழ் வாய்ந்த இந்த வில்லு ரெண்டும் ஈக்குவலாக்கும் சமமாக்கும், அப்படி இருக்கிறத நீங்கள் பரமசிவனுடைய தனுசையாக்கம் பங்கம் பண்ணினேல், இது பரம விஷ்ணுவுடைய மகாவிஷ்ணுவுடைய தனுசு, இந்த தனுசு வந்து மகாவிஷ்ணுகிட்ட இருந்தது, அவளுக்கு உண்டான ஒரு யுத்தத்தினால அவ வந்து மகாவிஷ்ணுவும் பரமேஸ்வரர் வந்து ராஜ ரிஷியான தேவராதன் அப்படிங்கிற ராஜாட்ட கொடுத்து மிதிலா ராஜ்யத்துல நன்னா அரசாட்சி பண்ணு அப்படின்னு சொல்லி அந்த பானசகிதமான வில் பானசகிதமான வில்லை கொடுத்தார். மேலும் வைஷ்ணவம் மகாவிஷ்ணுவோடைய இந்த வைஷ்ணவம் அப்படிங்கிற இந்த தனுசை வந்து பிருகுவம்சஜனான ரிஷிக முனிவர்கிட்ட கொடுத்தார். அந்த ரிஷிக முனிவருடைய புத்திரர் தான் ஜமதக்னி மகர்ஷி, அவர் தான் என்னுடைய அப்பா. அப்போ அந்த தாத்தா வந்து என்னுடைய அப்பாவுக்கு கொடுத்தா அந்த வில்லை, என்னுடைய அப்பா வந்து ஆயுதங்கள் எதுவும் வேண்டாம் அப்படின்னு நினைத்து எல்லாத்தையும் விட்டு விட்டு தபஸுக்கு போனார். அந்த தபஸில் இருக்கக்கூடிய என்னுடைய அப்பாவை கார்த்தவீரியார்ஜுனன் துச்ச புத்தியினால் வதம் பண்ணி விட்டார். அதனால் எனக்கு கோபம் உண்டாச்சு, மூணு உலகமும் நடுங்கும்படியான ஒரு வைரம் உண்டாச்சு எனக்குள்ள, பகை வீட்டுறதுக்கான ஒரு கோபத்தினால க்ஷத்ரிய கீடங்களை எல்லாரையும் முடிஞ்ச மாதிரி நிறைய முடித்தேன், எல்லாரையும் கொலை பண்ணினேன். அதுக்கப்புறம் எனக்கு பூமி பூரா கிடச்சிது, ஒரு யாகம் பண்ணினேன். யாக அவசானத்தில் புண்ணியாத்மாவும் மகாத்மாவுமாக இருக்கக்கூடிய கஷ்யப முனிவர் தான் பண்ணி வைத்தார். அந்த குருவுக்கு சமர்ப்பணம் பண்ணினேன் தட்சிணையாக, என்னுடைய பூரா கிடச்ச பூமியெல்லாம் தட்சிணையாக கொடுத்தேன். அதுக்கப்புறம் மகேந்திர பர்வதத்துக்கு போய் தபோ வைராக்கியத்தினால தேவர்களை எல்லாம் கொண்டாட முடியாத அதி சந்தோஷமான தபஸை பண்ணிட்டு வந்தேன். அந்த சமயம்தான் ஆகாயத்துல ஆச்சரியமாக தேவகணங்கள் எல்லாம் பேசிட்டு போனா வில்லை தனுஷா பேதம் தனுசை பேதம் பண்ணின கதையை கேட்டேன், நீங்கள் பண்ணினேன் அப்படின்னு. அது கேட்டதும் அடுத்த க்ஷணமே இங்கே ஓடி வந்துட்டேன். ஹே ராமா, இந்த வில்லு உத்தமமான வில்லு, நீங்க எடுத்து ஞானேற்றுங்கோள், க்ஷத்ரிய தர்மத்தை நினைத்து க்ஷத்ர தர்மம் புரஸ்கிருத்ய கிருஹீஷ்வ, க்ஷத்ரிய தர்மத்தை நினைத்து இந்த வில்லை பிடிங்கோ அப்படின்னு சொல்ல, இந்த உத்தமமான தனுசு சத்ரு பரபுரஞ்சயம், சத்ருபுரத்தையே வெல்லக்கூடிய இந்த தனுசை எடுத்து எங்களோட துவந்த யுத்தத்துக்கு வாங்கோ என்று சொல்லி பூர்த்தி பண்ணியிருந்தோம். அது வரைக்கும் பார்த்தோம். அப்போ ராமர் என்ன பண்ணினார் அப்படிங்கிறதுதான் அடுத்த சர்க்கம். தச்சுத்வாஜாமதக்ஞஸ்ய வாக்கியம் தாசரதிஸ்ததா கௌரவாத்யந்த்ரிதகதஹ பிதுஹ ராமமதா ப்ரவீத். ஸ்ரீராமர் பரசுராமனுடைய வாக்கியத்தை பொறுமையா கேட்டுண்டார். கேட்டதுக்கு அப்புறம் பிதுஹ கௌரவாத், அப்பாவை நினைத்து அந்த மதிப்பினால மரியாதையினால யந்த்ரிதகதஹ நமஸ்காரம் பண்ணி பரசுராமர்கிட்ட ராமம் அத அப்ரவீத், ராமர்கிட்ட மொள்ள பதில் சொல்றார் ஸ்ரீராமர். இந்த ராமர்கிட்ட பரசுராமர்கிட்ட, ஸ்ருதவானஸ்மி யத்கர்ம கிருதவானசி பார்கவ அனுருத்யாமஹோ பிரம்மன் பிதுரான்ரண்யம ஆஸ்திதஹ. பார்கவா, பார்கவான என்ன அர்த்தம், பிருகுகுலத்துல பிறந்தவரை பார்கவன் என்று சொல்வார்கள். பிருகுகுல ஜாத்தனான பிரம்மன், ஹே பிராமணோத்தமா, நீங்க வந்து பிதுஹு ஆந்திரண்யம் ஆஸ்திதஹ, அப்பாவுடைய கடம் வீட்டுறதுக்காக எந்த ஒரு வேலையை பண்ணினேளோ அதை பத்தி நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
அதாவது அப்பாவை வதம் பண்ணினா அப்படிங்கிறதுக்காக நீங்க எந்த ஒரு வேலை பண்ணேலோ அந்த விஷயங்கள் எல்லாம் எத்கர்ம கிருதவானசி சுதவானஸ்மி, நீங்க என்னெல்லாம் பிரவர்த்திகள் பண்ணேலோ அதெல்லாம் நான் கேள்விப்பட்டிருக்கேன். இப்போ வந்து நான் என்ன பண்றேன், அனுருத்யாமஹேன்னு சொல்லிட்டார். நீங்க என்ன சொன்னீங்களோ, என்ன ஆர்டர் பண்ணீங்களோ, என்ன கற்பனை பண்ணீங்களோ அதுபடி நான் பண்றேன் அப்படின்னு ராமர் சொல்ல, வீரியஹீனமிவாசக்தம் சத்ரதர்மேண பார்கவ அவஜானாசி மாம் ராம பஷ்யமேத்ய பராக்கிரமம். பிருகு வம்சஜனான ஹே ராமா, திருப்பின்னு சொல்றா பார்கவா, என்னை வீரியஹீனம் பௌருஷம் இல்லாதவனாக க்ஷத்ர தர்மேண அசக்தம் இவ க்ஷத்ரிய தர்மப்படி நடக்கவன் அல்லாதவன், நான் க்ஷத்ரிய தர்மம்படி நடந்துக்கிறதில்லை, எனக்கு அதுக்கு நடந்துக்கிறதுக்கு சக்தி இல்லை அப்படின்னு அவஜானாசி நீங்கள் சொன்னேலே, அவகணித்தேலே எனக்கு வீரியஹீனமாக்கும் இல்லைன்னா க்ஷத்ரிய தர்மத்துக்கு அசக்தனாக்கும் எல்லாம் அல்லாத தெரிவிக்கிறதுக்கு வண்டி நீ இந்த வில்லை எடுன்னு எல்லாம் சொன்னேலே, நான் அவகணித்தேலே. இப்ப பாருங்கோ, மே பராக்கிரமம் பஷ்ய, என்னுடைய வீரியத்தை என்னுடைய பராக்கிரமத்தை தோ பார்த்துக்கோங்கோன்னு ராமர் சொல்றார். இத்யுக்த்வா ராகவஃ க்ரோதோ பார்கவஸ்ய வராயுதம் சரம் ச ப்ரதிஜக்ராஹ ஹஸ்தால் லகு பராக்கிரமஹ. ஸ்ரீ ராகவன் இப்படி சொன்னதுக்கு அப்புறம் கோபம் பூண்டவராக லகு பராக்கிரமஹ, பராக்கிரமம்னா வீரியம்லவா, லகுனா என்னது, ஈஸியா சிம்பிளா ஒரு புஷ்பத்தை தூக்கி போடுற மாதிரி அப்படி நிஷ்பிரயாசமாக பார்கவஸ்ய ஹஸ்தாத், பார்கவ ராமருடைய கையிலேந்து பராயுதம் ஷரம் ச பிரதிஜக்ராஹ, அந்த உத்தமமான தனுசையும் ஷரத்தையும் கைப்பற்றினார் ராமர். ஆரோப்ய தத்தனு ராமஹ ஷரம் சஜ்யம் சகாரஹ ஜாமதக்ஞம் ததோ ராமம் ராமஹ க்ருத்தோ ப்ரவீத்வஜஹ. ஸ்ரீராமர் அந்த வில்லை வாங்கினதுக்கு அப்புறம் அதை ஆரோப்பியா எடுத்து குலைத்து அம்பு தொடுத்தாராம் பார்த்துக்கோங்கோ என்று சொல்லி, அதுக்கப்புறம் ஸ்ரீராமர் கோபம் கொண்டு பரஷுராமர்கிட்ட சொல்றார் ஒரு வார்த்தை, திருப்பி சொல்றார், அந்த அம்பு எடுத்து வில்லும் அம்பும் எடுத்துட்டு அப்படி நின்றுருக்கார். அந்த சமயம் பரஷுராமரை பார்த்து சொன்னார், பிராமணோசீதி பூஜ்யோ மே விஸ்வாமித்ர கிருதே நச்ச விஸ்வாமித்ர பூஜனீய ததீயஸ்வம் விஜோத்தம தஸ்மாத் சக்தோ நதே ராம மோக்தும் பிராணஹரம் ஷரம். விஜோத்தமா ராமா, பிராமணோத்தமனான ஹே பரசுராமா, விஸ்வாமித்ர மகர்ஷிட்ட ஆகட்டும், அவர் வந்து ரொம்ப பூஜனீயா, பூஜை பண்ணக்கூடியவர், அவரெல்லாம் எல்லாரும் நமஸ்காரம் பண்ணும்படியான ஒரு மகா ரிஷி அவர். அப்பேற்பட்ட அவர், அவரை சார்ந்தவர்களோ நீங்கள், கிருத்தேன விஸ்வாமித்தருக்கு பக்கத்த ரிலேஷன், க்ளோஸ் ரிலேஷன் ஆக்கும் நீங்கள், பிராமணனா இருக்கார் அவர், அந்த காரணத்தினால எல்லாரும் நமஸ்காரம் பண்றா அவரை. அப்பேற்பட்ட அவருக்கு கூட இருக்கக்கூடிய நீங்கள் உங்களை உங்களுடைய பிராணனே எடுக்கிறதுக்காக, தே பிராணஹரம் ஷரம் மோக்தும் சக்தஹன, அப்பேற்பட்ட உங்களுடைய பிராணனை எடுக்கிறதுக்கு நான் தயாரல்ல, நான் ரெடி அல்ல. ஏன்னா ராமர் என்ன யோசிக்கிறார் பார்த்தீங்களா, பரஷுராமர் இப்பேற்பட்ட அகங்காரமாக ஸ்ரீராமரையே எல்லாரையும் பயமுடுத்திண்டு, ஸ்ரீராமரை உனக்கு பராக்கிரமம் இருக்குன்னா சத்திரிய தர்மம் தெரியும்னா இந்த வில்லை எடுத்துப்பார் அப்படின்னு பரஷுராமர் சொல்ல, ஸ்ரீ ராமச்சந்திர பிரபு காற்றேன் என்னுடைய பராக்கிரமத்தை என்று சொல்லி ஒரே அம்பனால பரஷுராமருடைய பிராணனை எடுத்திருக்கலாம். ஆனா அவர் என்ன யோசிச்சார், ஸ்ரீ ராமச்சந்திர பிரபுவும் விஸ்வாமித்ரனுடைய பந்து அல்லவோ பரஷுராமர், அவரை எல்லாரும் நமஸ்காரம் பண்ற அப்பேற்பட்ட பிராமணோத்தமன், அந்த காரணத்தினால நீங்களும் பூஜ்யா, நீங்களும் பூஜனையர் ஆக்கும், உங்களையும் பார்த்தா நமஸ்காரம் பண்ணலாம். அப்பேற்பட்ட உங்களுடைய பிராணனை எடுக்கிறதுக்காக நான் இந்த ஷரத்தை விட போறதில்லை
நான் துணிய போறதில்லை சரம் மோக்தும் சக்தஹானா இந்த சரத்தை விடுறதுக்கு நான் ரெடி அல்லங்கிற இமாம் வா தத்கதிம் பிராம தபோபல சமார்ஜிதம் லோகான பிரதிமான் வாத்தே ஹனிஷ்யாமி எதிச்சசி ஹே பார்கராமா உங்களுடைய தபோ வைபவத்தால நீங்க சம்பாதிக்கப்பட்டேலே சம்மார்ஜிதம் நீங்கள் கலெக்ட் பண்ணி வச்சிருக்கேலே உங்களுடைய ஸ்வத்கதிம் வாரது ஸ்வதந்திரமா அந்த பக்கம் இந்த பக்கம் போறது அது கலெக்ட் பண்ணி சம்பாதிச்சு வச்சுருக்கேலே அதை நான் ஹனிஷ்யாமி இச்சசி எது எதை ஆசைப்பட்டு சொர்க்காதி லோகங்கள் எல்லாம் அங்கேயும் இங்கேயும் போயிட்டு சௌக்கியமா சுதந்திரமா ஃப்ரீடமா நடந்துட்டு இருக்கேன் அதை நான் ஹனிக்கிறேன் ஹனிஷ்யாமி என்று சொல்றார் நஹ்யயம் வைஷ்ணவோ திவ்யஹ ஷரப்பர புரஞ்சயஹ மேகப்பததி வீரேண பலதர்ப்ப விநாசனஹ இந்த ஷரம் அயம் ஷரஹ வைஷ்ணவஹ திவ்யஹ இந்த ஷரம் விஷ்ணுவை சார்ந்தது தெய்வ சம்பந்தமானது இது வந்து எதையெல்லாம் அழிக்குமா இந்த விஷ்ணுவோடைய தனுசு பல தர்ப்ப விநாசன சக்தி அகங்காரம் இது ரெண்டும் அழிக்கக்கூடியதுக்கு இந்த வைஷ்ணவ சம்பந்தமான இந்த தனுசுக்கு முடியும் எதெல்லாம் இல்லாம பண்ண சக்தியையும் அகங்காரத்தையும் இல்லாம பண்ண முடியும் பரபுரஞ்சய ஜெயத்தை தரக்கூடியனதான இந்த தனுசு இந்த தனுசு நான் உபயோகம் பண்ணினா நிச்சயமாக மோகஹா பததின நிஷ்பலம் ஆகாது அது ரிசல்ட் இல்லாமலாம் போகாது நான் என்ன நினைச்சு நான் இந்த தனுசை விடுறேனோ நிச்சயமா அதுக்கு உண்டான பலன் ஏற்படும் ஏன்னா அப்பேற்பட்ட விஷ்ணு தனுசு இல்லவா தெய்வ சம்பந்தமான தனுசு சக்தி அகங்காரத்தை போக்கக்கூடியன தனுசு ஜெயத்தை கொடுக்கக்கூடியன தனுசு அப்பேற்பட்ட வைபவம் இருக்கக்கூடியன தனுசு வீணா போகாது சொல்றார் இது ப்ருவதிகா குஸ்தே பார்கவம் பிரதிரோஷித்தே பராயுததரம் ராமம் திரஷ்டும் சர்ஷிகணாசுராஹ பிதாமகம் புரஸ்கிருத்ய சமேதாஸ்தத்ர சங்கஷஹ கந்தர்வாப்சரசச்சைவ சித்தசாரண கிண்ணராஹ யக்ஷராட்சச நாகாஷ்ச தத்ரஷ்டும் மஹதத்புதம் இப்படி சொல்லி பார்கவரை பார்த்து பரசுராமரை பார்த்து கோபம் கொண்ட காகுஸ்தர் ஸ்ரீராமர் அருள் பண்ணியதுக்கு அப்புறம் பிரம்மாவை முன்னிறுத்தி கொண்டு பிதாமகம்னு சொல்றாள் இங்க பிதாமகம்னா பிரம்மதேவரை சொல்றா பிரம்மாவை முன்னிறுத்திண்டு சர்ஷிகணாக சுராக கந்தர்வா அப்சரசா யக்ஷராட்சச நாகாக யாரெல்லாம் இருக்கா ரிஷிகணங்கள் இருக்கா முனிவர்கள் இருக்கா தேவர்கள் இருக்கா கந்தர்வர்கள் இருக்கா அப்சரஸ்து அப்சரகணங்கள் இருக்கா சித்தர்கள் இருக்கா சாரணர்கள் இருக்கா கிண்ணரர்கள் யக்ஷர்கள் ராட்சசர்கள் நாகங்கள் இவெல்லாம் பார்த்துட்டு இருக்கா கண்ணை குட்டி பார்த்துட்டு இருக்கா என்ன நடக்க போறதோ என்ன நடக்க போறதோ அப்படின்னு எல்லாரும் அற்புதமா பார்க்கும்படியாக அந்த வில்லை எடுத்து ஏவ வராயுதரம் அந்த சிரேஷ்டமான ஆயுதத்தை பிடிச்சு நின்று கோதண்ட ராமராக ஸ்ரீராமர் அங்க காட்சி கொடுக்கிறாராம் அது அந்த காட்சியை பார்க்கறதுக்கே சங்கஷஹா தத்த சமேதா கூட்டம் கூட்டமாக அங்க வந்து சேர்ந்துட்டா ஸ்ரீராமரை ராகவனை பார்க்கறதுக்காக ஜடீகிருதே ததாலோகே ராமே வரதனுர்தரே நிர்வீரியோஜாமதக்ஞோசௌ ராமோ ராமமுதைக்ஷத அப்போ ஸ்ரீராமர் வரதனுர்தரே அந்த உத்தமமான தனுசை அப்படி பிடிச்சு ஞானேற்றினாராம் அந்த ஞானேற்ற சமயம் லோகே ஜடீகிருதே லோகமெல்லாம் அப்படியே ஜடி ஜடமாக அப்படின்னா என்னது அசைவற்றதாக இருந்தார்கள் அப்படி பரசுராமர் அங்க முன்னாடி நின்றுருக்கார் அந்த தனுசை ஞானேற்ற போறார் ஸ்ரீராமர் ஸ்ரீராமருக்கு முன்னாடி ஜமதக்னி சுத்தனான ஜாமதக்னியா ராமஹா பரசுராமர் நிர்வீரியஹா ராமம் உதைக்ஷத நிர்வீரியஹா வீரியம் இல்லாதவனாக தேஜஸ் அற்றவனாக அந்த பரசுராமர் டி ஸ்ரீராமரை பார்த்துருக்கார் ராமச்சந்திர பிரபுவை என்ன பண்ண போறார் அப்படின்னு பரசுராமர் பார்த்துருக்காராம் பரசுராமர் அப்பவே அந்த வில்லை எடுத்து
ஞானேற்ற போறதுக்கு அந்த சமயத்திலே பரசுராமருடைய வீரியம் போயிடுதுன்னு காட்டுறாருங்க வால்மீகி முனிவர். தேஜோ விஹத வீரியத்வாத் ஜாமதக்ன்யோ ஜடீகிருதஹ ராமம் கமலபத்ராக்ஷம் மந்தம் மந்தமுவாச. பரசுராமர் பார்த்துட்டு இருக்கிறத தேஜோ விஹத வீரியத்வாத் அந்த ஸ்ரீராமருடைய தேஜஸ்னால பரசுராமருடைய வீரியம் போச்சான். ஹத வீரியத்வாத் வீரியம் போயிடுத்து, அப்பேற்பட்ட தேஜஸ் இல்லை போ ஸ்ரீராமருக்கு. அந்த தேஜஸ்னால பரசுராமருடைய வீரியம் போச்சான். ஜடீகிருதா சஞ்சலமாக இருந்தாராம். கமல பத்ராட்சம் ராமம் மந்தம் மந்தம் உவாஜ அப்படி அந்த வில்ல ஞானேற்ற சமயத்துல உள்ள ஞானேற்றிட்டார் ராமர். அவள்ள ராமர்கிட்ட ஸ்தம்பிச்சு போய் நிற்க கூடின அந்த பரசுராமர் ராமனை பார்த்து முள்ள சொல்றாராம். மந்தம் மந்தம் உவாஜ. இத்தனை நேரம் அகங்காரத்தினுடைய மூர்த்தன்ய அவஸ்தையில இருக்கிற பரசுராமர் இதை நீ ஏத்து, தர்மம் தெரிஞ்சவனா நான் ஏத்து, உன்னால முடியும்னா இந்த வில்ல எடுத்துக்கோ அப்படின்னு எல்லாம் கத்தின் இருந்தார், சத்தம் போட்டு இருந்தார் இல்லவா. அந்த அகங்காரம் அடங்கி எடுத்து நிர்வீரியம் ஆயிட்டார் இல்லவா. அப்போ என்ன ஆகும், ஐம்புலங்களும் அடங்கி போய் பகவான்கிட்ட தானே சரணம் அடையும். அதே மாதிரி பரசுராமர் இங்க ஸ்ரீ ராமச்சந்திர பிரபுகிட்ட சரணம் அடையறார். மொள்ள மொள்ள சொல்றார் பேர்பட்ட ஆச்சரியம் அப்படின்னு உவாஜஹா அப்படிங்கிற யூஸ் பண்ணியிருக்கார். என்ன ஆச்சரியமான விஷயம் இல்லவா, பரசுராமர் அப்படி கோபத்தோட வந்து யார் பார்த்துடலாம், துன்ப யுத்தத்துக்கு நான் தயார் அப்படின்னு சொன்ன பரசுராமர் அடங்கி போய் ஸ்ரீராமருடைய தேஜஸ் ஒன்றும் பண்ணலை. ஸ்ரீராமர் பேசினார், உங்களை பற்றி எனக்கு தெரியும், கேள்விப்பட்டிருக்கேன், நீங்கள் விஸ்வாமித்ர முனிவருடைய பந்துவானதுனாலே நீங்களும் நமஸ்காரம் பூஜனீயர் ஆக்கும், அதனால உங்களுக்கு நேராக நான் சரத்தை விடலை, ஆனால் உங்களுடைய சுதந்திரம் இருக்கே, சுதந்திர கதி இருக்கே, அதுக்கு நேராக நான் விடுறேன், கண்டிப்பாக இந்த வைஷ்ணவ தனசு அது இல்லாமல் பண்ணும் அப்படின்னு சொல்லி அந்த வில்ல எடுத்து ஞான ஏற்றாரே, அதை பார்த்த க்ஷணமே பரசுராமனுடைய அகங்காரம் கர்மம் அடங்கித்து. அதனால மொல்ல சொல்றாராம், திராகி திராகி மகாபாஹோ ஸ்ருணுராம வச்சோ மம ராஜசூயே கிருதே பூர்வம் யக்ஞே தசரதாத்மஜ கஷ்யபாய மயா தத்தா யதா பூர்வம் வசுந்தரா விஷயே மே நவஸ்தவ்யம் இதி மாம் கஷ்யபோ ப்ரவீத். மகாபாகுவா இருக்கிறவரே, மகாபாகோ தசரதாத்மஜா ராமா தசரத புத்ரா, ஹே ராமா மம வஜஹா ஸ்ருணு, நான் சொல்றது ஒன்று காது கொடுத்து கேளுங்கோ. த்ராஹி த்ராஹின்னு சொல்லிட்டார் முதல்ல சம்ஸ்கிருதத்தில் பார்க்கறத. த்ராஹி த்ராஹி மகாபாகு, காப்பாத்துங்கோ காப்பாத்துங்கோன்னு தொடங்குறாரு. அல்லாமல் ராமா தசரத புத்ரா அப்படின்னு சொல்லலை, என்னை காப்பாத்துங்கோ, த்ராஹி த்ராஹின்னு காத்து அருள் பண்ணுங்கோ என்னட்டு சொல்கிறார். பூர்வம் ராஜசூயே யக்ஞே கிருதே மயா வசுந்தரா கஷ்யபாய தத்தா பூர்வம் யதா கஷ்யபா. முன்னாடி ராஜசூய யாகம் நடந்தப்போ என்னால் வசுந்தரா பூலோகம் பூரா, வசுந்தரானா பூலோகம் தானே பூமி, அந்த பூலோகம் பூரா கஷ்யபாய தத்தா கஷ்யப முனிவருக்கு கொடுத்தேன். அப்போ அந்த சமயம் பூர்வம் எதா, இந்த சமயம் நடந்த சமயத்துல அந்த யாகம் நடந்த சமயத்துல பூமி பூரா கொடுத்தேனே, அப்போ கஷ்யபா மே விஷயே வஸ்தவ்யம் ந இது அப்ரவீத். கஷ்யப முனிவர் சொன்னார், எங்கிட்ட சொன்னார், என்ன சொன்னார்னா, இனிமே என்னுடைய ராஜ்யத்துல மே விஷயே அப்படின்னா என்னுடைய விஷயத்துல வஸ்தவ்யம் ந நீ வசிக்கப்படாது, நீ வாழப்படாது அப்படின்னு சொன்னார். அப்படின்னு சொன்னார் அப்ரவீத் அப்படின்னு சொன்னார். சோஹம் குருவஜஹ ஸ்ருண்வன் பிருத்திவ்யாம் நவசே நிஷாம் கிருதா பிரதிஜ்ஞா காகுஸ்த கிருதா பூ கஷ்யபஸ்ய. காகுஸ்தா குரு லவா,
கஷ்யப முனிவர் என்னுடைய யாகத்தை எல்லாம் பூர்த்தி பண்ணி வைத்தவர், ராஜசூய யாகத்தை. அப்பேற்பட்ட இப்போ அப்போ அவர் சொன்னதும் நான் பிரதிஜை பண்ணினேன், என்னால பிரதிஜாம் கிருத்தா, நான் பிரதிஜை பண்ணினேன், ஒரு சத்தியம் எடுத்தேன். என்னன்னா, பூமி வந்து பூஹு கஷ்யபஸ்ய கிருதா, பூமி வந்து கஷ்யப முனிவருக்கு கொடுத்து விட்டேன். சஹா அகம் குருவச்சா குருவன், அப்படி இருக்கக்கூடன நான் பூமியே இப்போ குருட்ட கொடுத்துட்டேன், கஷ்யப முனிவருக்கு கொடுத்துட்டேன். குருவச்சகா குருவன், குருவான கஷ்யப முனிவருடைய ஆஜ்ஞை, அவருடைய வார்த்தையை நிறைவேற்றுறதுக்காக இந்த பூமியில நான் வந்து நிஷாம் பசேன, ராத்திரி சமயம் தங்கவே மாட்டேன். இந்த பூமியில ராத்திரி சமயம் தங்கவே மாட்டேன். எதற்காக அப்படின்னா, குருவோடைய வார்த்தையை நிறைவேற்றுறதுக்காக. பினியோ ததிமா மத்கதிம் வீர ஹந்தும் நார்ஹசி ராகவ மனோஜவம் கமிஷ்யாமி மகேந்திரம் பர்வதோத்தமம். ஹே வீரா ஸ்ரீ ராகவா, அதனால என்னுடைய இது வந்து என்னுடைய ஸ்வதந்திரமான கமனமாக்கம் இல்லவா. நான் அந்த பக்கம் இந்த பக்கம் சஞ்சாரம் பண்றதுக்காக ராத்திரி பூமியில தங்க மாட்டேன் அப்படிங்கிற வார்த்தையை கொடுத்திருக்கேனே, அதை காப்பாத்துறதுக்காக மத்கதிம் என்னுடைய கதி போயின்னு இருக்கு. இதை இல்லாம பண்ணாதேங்கோ ஹந்தும் அர்ஹசின, ஸ்ரீராமர் அதானே சொன்னார், நான் அதை இல்லாம பண்றேன் இந்த அம்புனால அப்படின்னு சொன்னாரே, அதை மட்டும் இல்லாம பண்ணாதேங்கோ. பர்வதோத்தமம் மகேந்திரம் மனோஜவம் கமிஷ்யாமி, பர்வத சிரேஷ்டனான மகேந்திரகிரிக்கே என்னுடைய மனோஜவம், மனோஜவம் இங்க வருது, மனோஜவம் மாருத துல்லிய வேகம் ஜிதேந்திரியம் புத்திமதாம் வரிஷ்டம் வாதாத்மஜம் வானரயூத முக்கியம் ஸ்ரீராமதூதம் சிரசா நமாமி. மனோஜவம்னா மனசு வேகம் இல்லவா, நம்மளுடைய ஒரு மனசுல எப்படி இங்கேருந்து அமெரிக்கா அப்படின்னு நினைச்சா அமெரிக்கால எத்துறது, நம்ம மைண்ட்லேருந்து போயிடலாமே, அதுக்கு எத்தனை ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் தானே வேணும், அந்த செகண்ட்ல அந்த வேகத்துல மனோஜவம் கமிஷ்யாமி, மனசு போற வேகத்தினுடைய அந்த ஸ்பீட்ல நான் போய்க்கிறேன். எங்க போய்க்கிறேன், பர்வத சிரேஷ்டனான மகேந்திரகிரிக்கு என்னுடைய மனோவேகத்திலே நான் போய்க்கிறேன். என்னுடைய சுதந்திரமான கவனத்தை மட்டும் இல்லாம பண்ணாதேங்கோ ராகவா வீரா அப்படின்னு பிரார்த்தனை பண்ற. எதற்கு இதெல்லாம் சொன்னா, நான் வந்து இப்படி பண்ணினேன், அந்த யாகம் பண்ணினப்போ பூமியிலே தங்க மாட்டேன்ங்கிற ஒரு பிரதிஜை எடுத்தேன் குரு வச்சனத்தை காப்பாத்துறதுக்காக, அதனால சுதந்திரமா போயிட்டு இருக்கேன். அப்பேற்பட்ட அந்த சுதந்திர கவனத்தை மட்டும் நீங்க இல்லாம பண்ணாதீங்கோ ராகவா, நான் இப்பவே நான் மகேந்திரகிரிக்கு போயிடுறேன், உங்களுக்கு எந்த தடையும் இல்லாமல் உங்களுக்கு எந்த கஷ்டமும் தராமல் நான் இப்பவே மனோவேகத்திலேயே மகேந்திரகிரிக்கு நான் போய்க்கிறேன் அப்படின்னு சொல்ற. லோகாஸ்த பிரதிமா ராம நஜிதா ஸ்தபசாமயா ஜகிதான் சரமுக்கேன மாபூத் கால விபரியா. ஹே ராமா, என்னால தபசா அப்பிரதிமாக லோகாக நிர்ஜிதாக, என்னுடைய தபோ மகிமையினால நான் தபஸ் பண்ணியிருக்கேனே, அந்த தபோ மகிமையினால நிறைய புண்ணிய லோகங்கள் எனக்கு கிடைச்சது, எனக்கு நான் அடைஞ்சிருக்கேன். நிர்ஜிதாக நான் அடைஞ்சிருக்கேன். இப்போ தூ தான் ஷரமுக்கியன ஜெகி கால விபரியா மாபூத், இப்ப வந்து நீங்கள் அதை எல்லாத்தையும் உங்களுடைய உத்தமமான பானத்தால உங்களுடைய ஜஹி உங்களுடைய அதீனத்துக்கு ஆக்கிக்கோங்கோ, உங்களுடைய கண்ட்ரோலுக்கு ஆக்கிக்கோங்கோ. கால விபரியா மாபூத், ரொம்ப லேட் பண்ணண்டாம், கால தாமசம் வேண்டாம் என்று சொல்றேன். அதாவது இந்த இது அந்த வில்லு பிரயோகிக்கணுமே இல்லையோ, அம்பை பிரயோகிக்கணுமே, அந்த அம்பை எங்க பிரயோகிக்கிறதுக்காக பரசுராமர் சொல்றார், அவர் தபஸ் தப்போ மகிமையினால புண்ணிய லோகங்கள் நிறைய அடைஞ்சிருக்கார் பரசுராமர், அந்த புண்ணிய லோகங்களை எல்லாம் ஸ்ரீராமா நீ ஏத்துக்கொள் எடுத்துக்கோ அப்படின்னு பரசுராமர் சொல்றார். லேட் பண்ணா கால விபரியா, ரொம்ப வைகாம நீ பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி. அக்ஷயம் மதுஹந்தாரம் ஜானாமித்வாம் ஸ்ரோத்தமம் தனுஷோசி பராமர்ஷான் ஸ்வஸ்திதேஸ்து பரந்தப. அப்போ சொல்றார், ஹே ஜெகதேக வீரா பரந்தபான்னு கூப்பிடுறார். இத்தனை நேரம் தசரதகுமாரா அப்படின் மகாபாகோ மகாயோகின் அப்படின்னு எல்லாம் பரசுராமர் கூப்பிட்டு இருந்தார். இப்போ ஜெகதேக வீரா பரந்தபான்னு கூப்பிடுறார். தெரிஞ்சு கொடுத்து இந்த வில்லை
धनुषः परामर्षा त्वां सुरोत्तमम् அக்ஷயம் மதுஹந்தாரம் ஜானாமி. நீ இந்த நீங்கள் வந்து இந்த வில்லை எடுத்தேல குலைத்தேல குலைச்ச காரணத்தினால நீங்கள் தேவோத்தமனாக்கும் பரமாத்மாவாக்கும் அக்ஷயம். க்ஷயம் இல்லாதது அக்ஷயம். அக்ஷயம்னா என்னது? அழிவு அல்லவா? அழிவு இல்லாதவராக்கும் நீங்கள் பரமாத்மாவாக்கும் அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கிறேன். மதுஹந்தாரம்னு அழகான வார்த்தை இங்க யூஸ் பண்றா. மதுஹந்தாரம்னா மதுவைரின்னு அர்த்தம். மதுவைரியாக்கும்னு நான் தெரிஞ்சுக்கிறேன். தே ஸ்வஸ்தி அஸ்து, உங்களுக்கு சர்வ மங்களமும் உண்டாகட்டும்னு பரசுராமர் சொல்லிட்டார். ஏதே சுரகணா சர்வே நிரீக்ஷந்தே சமாகதாஹ த்வாம த்வாம பிரதிம கர்மாணம் அப்ரதித்வந்த்வமாகவே. இதோ பாருங்கோ, இந்த ஏதே சுரகணாக தேவகணங்கள் எல்லாரும் சேர்ந்து சமாகதாக எல்லாரும் கூடியிருக்கா, வந்து சேர்ந்திருக்கா. எதற்கு அப்படின்னா உங்களை பார்க்கறதுக்காகவே. ஆகவே அப்ரதித்வந்தம் இல்லவா, துவந்த யுத்தத்துக்கெல்லாம் கேட்டாளே. ஆனா எந்த எதிர் ராமா உனக்கு முன்னாடி எந்த எதிரியும் இல்லை அப்படிங்கிற மாதிரி, எதிர் இல்லாதவன் அப்படிங்கிறதுக்கு அப்ரதித்வந்தம் என்று சொல்ற. இந்த யுத்தத்துல எதிர் இல்லாதவனும் அப்ரதிம கர்மாணம், யாராலையுமே சாதிக்க முடியாத ஒரு விஷயத்தை பண்ணிட்டு நிற்கக்கூடியவரான உங்களை நிரீக்ஷந்தே பார்த்துருக்கார்கள். எல்லாரும் உங்களை பார்த்துருக்கார்கள். எப்பேற்பட்டவங்களை? எந்த எதிரியும் இல்லாத, எந்த எதிரும் இல்லாத, யாராலையுமே பண்ண முடியாத ஒரு மகத் விஷயத்தை பண்ணிட்டு நின்றுருக்கக்கூடன ஸ்ரீ ராமச்சந்திர பிரபு உங்களை எல்லாரும் தேவகணங்கள் எல்லாரும் பார்த்துட்டு இருக்கா சேர்ந்து. நச்சேயம் மம காகுஸ்த விரீடா பவிதும் அர்ஹதி த்வயா த்ரைலோக்யநாதேன யதஹம் விமுகி கிருதஹ. ஹே காகுஸ்தா, நான் த்ரைலோக்யநாதனான உங்கள்கிட்ட தானே தோத்து போயிருக்கேன் இல்லவா. விமுகி கிருதஹானா நீங்கள் என்னை யாரு ஜெயிச்சிருக்கா அப்படின்னா த்ரைலோக்கியநாதனான நீங்கள். த்ரைலோக்கியநாதேன த்வயா விமுகீகிருதஹ. இப்போ வந்து என்ன என்னை விட கீழே இருக்கிறவா யாராவது ஜெயிச்சா எனக்கு ஒரு அபமானம்னு என்று சொல்லலாம். ஆனா என்னை விட எத்தையோ பரம்பொருளா இருக்கக்கூடிய நீங்கள் த்ரைலோக்கியநாதனான உங்கள்கிட்ட தானே நான் தோத்து போயிருக்கேன். என்ன, நீங்கள் தானே ஜெயிச்சிருக்கேன். அதனால இயம் ச மம பிரீடா பவித்தும் அர்ஹதின, இந்த அப்பஜெயம் கூட எனக்கு ஜெயம்தான் அப்படிங்கிற. எப்படி இப்போ மகாபலி வந்து சாக்ஷாத் விஷ்ணுவுடைய பாதத்தினாலேயே அவர் தன்னுடைய அகங்காரத்தை இல்லாமாய் பகவத் தர்சனத்தினாலேயே முக்தி அடைஞ்சு விட்டார் இல்லவா மகாபலி சக்கரவர்த்தி. பகவான் வாமனனாக வந்து அதேபடிதான் பரசுராமருக்கும் சொல்றார். இந்த அர்த்தம் அங்கதான் வருது. ஸ்வயா த்ரைலோக்கியநாதேன யதஹம் விமுகீகிருத்தேன், நான் வந்து யார்கிட்ட தோத்து போயிருக்கேன், சாக்ஷாத் பகவான்கிட்ட. அதனால எனக்கு இது தோல்வியே கிடையாது, இந்த அபஜயம் எனக்கு இல்லை. இது வந்து விரீடா பவிதம் அர்ஹதீன, எனக்கு இது ஒரு அவமானமா வரவே வராது, நிச்சயமா வராது. இது அபமானமே கிடையாது, எனக்கு சந்தோஷம்தான்ங்கிற மாதிரி பரசுராமர் இந்த வார்த்தையெல்லாம் எப்படி வர்றது அதான் விஷயம். போன சர்க்கத்துல அப்படி கோரமா கம்பீரமா சொன்ன பரசுராமருடைய வார்த்தையை நம்ம பார்த்தோம். இப்ப எத்தனை பக்குவமா வினயமா ஸ்ரீ ராமச்சந்திர பிரபு சாக்ஷாத் பரபிரம்மம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் பேசுற பேச்சு எப்படி இருக்கு, அவ்வளோ வினயத்தை கொட்டுறார். அதனால அவமானமா எனக்கு ஆகாது, அதுல நியாயமே இல்லை. ஷரம பிரதிமம் ராம மூத்துமர் ஹசி சுவிரத சரமோக்ஷே கமிஷ்யாமி மகேந்திரம் பர்வதோத்தமம். சுவிரதா, சத்வரதனா இருக்கக்கூடிய ஸ்ரீராமா, இந்த அப்ரதிமம் சரம் மோக்தும் அர்ஹசி, இந்த வில்ல நீங்க பிடிச்சுன்னு இருக்கேலே குலைத்துன்னு இருக்கேலே ஞானேற்றத்துக்காக, அந்த பானத்தை மோக்தும் அர்ஹசி யூஸ் பண்ணுங்கோ, பிரயோகம் பண்ணுங்கோ, அதுக்கு உங்களுடைய மனசு கனியணம். ஷரமோக்ஷே பர்வதோத்தமம் மகேந்திரம் கமிஷ்யாமி, நீங்கள் ஷரமோக்ஷே ஷரத்துக்கு மோட்சம் கொடுத்தா அப்படின்னு எத்தனை அழகான வார்த்தையை போட்டிருக்கா பாருங்க. ஷரமோக்ஷேனா சிம்பிளா நம்மளுடைய இதுல புரிஞ்சுக்க முடியாது சொல்லணும்னா, பானம் விட்டதுக்கு பிறகு
நீங்கள் பானம் வச்சிருக்கையில அந்த பானத்தை விட்டது பிறகு அப்படிங்கிறதுக்கு அர்த்தம் எடுத்துக்கலாம். அந்த வார்த்தை சரத்துக்கு நீங்கள் மோட்சம் கொடுத்த பிறகு நான் கிளம்பி விடுறேன். சிரேஷ்டமான பர்வதமான மகேந்திரகிரிக்கு நான் போயிடுறேன். நீங்கள் குலைத்து இந்த அழகாக கோதண்டபாணியாக இருக்கையில் அந்த அம்ப விடுங்கோ, அந்த பானத்தை விடுங்கோ விட்டது பிறகு நான் கிளம்புறேன் என்று சொல்ல சொல்லி பரசுராமர் அங்கே வந்து பூர்த்தி பண்ணுறார் தன்னுடைய வார்த்தையை. அத்ததா ப்ரவதி ராமே தூ ஜாமதக்னே பிரதாபவான் ராமோ தாசரதி ஸ்ரீமான் சிக்ஷேப சரமுத்தமம். ஜமதக்னி சுதனான பரசுராமர் சொன்னதுக்கு கேட்டு காதால் கேட்டு அவருடைய ஆசைப்படியே பிரதாபவான் ஸ்ரீராமான் பிரபாவசாலியான ஸ்ரீராமர் தாசரதி இல்லவா தசரதா அனுஜனுமான ஸ்ரீராமர் அந்த சமயம் அந்த திவ்யமான ஷரத்தை பிரயோகம் பண்ணினார். அந்த ஷரத்தை விட்டார் பரசுராமர் சொல்லும்படியாக அந்த தாசரதி விட்டாராம். சகதான் திருஷ்ய ராமேண ஸ்வான் லோகான் தபசார்ஜிதான் ஜாமதக்னியோ ஜகாமாஷு மகேந்திரம் பர்வதோத்தமன். அப்போ அந்த அந்த சரத்தை விட்டதும் பரசுராமர் என்ன கேட்டிருந்தார், என்னுடைய தபோபலத்தால் ஏற்பட்ட புண்ணிய லோகங்களெல்லாம் நீங்கள் எடுத்துக்கோங்கோ அப்படிங்கிற மாதிரி சொன்னார் இல்லையோ. என்னுடைய சுதந்திரமான கவனத்தை மட்டும் விட்டு வைங்கோ, இதெல்லாம் எடுத்துக்கோங்கோன்னு சொல்ல அதே மாதிரி அந்த ஜமதக்னி புத்திரனுடைய தபசா ஆர்ஜிதான் ஸ்வான் லோகான் தபோ வைபவத்தால் ஆர்ஜிக்கப்பட்ட சம்பாதிக்கப்பட்ட தனக்கு சொந்தமாக இருக்கக்கூடிய அத்தனை லோகத்தையும் லோகான் அத்தனை லோகத்தையும் ஸ்ரீராமர் தனக்கு அதீனமாக்கின்றார். பரசுராமருக்கு இப்போ சீரோ லோகம் தான், எதுவுமே இல்லை, லோகங்களே இல்லை இப்போ ஸ்ரீராமர்கிட்ட வந்து கொடுத்து. அந்த க்ஷணமே பர்வதம் முக்கியமாக பர்வதோத்தமம் மகேந்திரம் ஜகாம அந்த சரத்தை சரமோக்ஷம் விட்டதும் பரசுராமர் எனக்கு எதுவும் இல்லை அப்படின்னு ஆயினதுக்கப்புறம் திருப்பி தபஸ் பண்ணுறதுக்காகவே மகேந்திரகிரிக்கு புறப்பட நிற்கிறார். ததோ விதிமிரா சர்வா திசச்சோபதிஷஸ்ததா சுரா சர்ஷிகணாராம பிரசசம் சுருதாயுதம். அந்த சமயம் அங்கே இருக்கக்கூடிய ஆசகலமான அங்கே எல்லாமே இருள் இருளாக இருந்தது சொன்னோம்லவா, இருட்டாக இருந்ததுன்னு அதெல்லாம் தெளிஞ்சுதா. பீதி மிராஹா அந்தகாரம் நீங்கி பிரகாசம் ஆயிற்றது. சர்ஷிகணாக சுராக உதாயுதம் ராமம் பிரசசம் சுகு. அந்த ராமர் எப்படி இருக்கார், வெளிச்சம் வந்து கொடுத்து எல்லாருக்கும் கண் தெரிய தொடங்கி விடுத்து ராமர் எப்படி இருக்காராம், ரிஷிகணங்களும் தேவர்களெல்லாம் பார்த்துட்டு இருக்கார். அந்த வில்லை அப்படியே தூக்கி பிடிச்சுண்டு நிற்கக்கூடிய ஸ்ரீ ராமச்சந்திர பிரபுவை எல்லாரும் தேவகணங்களும் ரிஷிகணங்களும் தேவர்களும் எல்லாரும் புகழ்த்தினார் ஸ்ரீ ராமச்சந்திர பிரபுவை. ராமம் தாசரதிம் ராமோ ஜாமதக்ஞ பிரசஸ்திச்ச ததப்பிரதக்ஷிணம் கிருத்வா ஜகாமாத்மகதிம் பிரபு. அப்போ அந்த ஜமதக்னி புத்திரனும் மகானுமான பிரபுன்னு சொல்றார். பரசுராமரும் பகவத் அவதாரம் தானே, பிரபு பிரபுமான பரசுராமர் தசரத புத்திரனான ஸ்ரீராமரை அந்த சமயம் எல்லாரும் புகழ்த்தின்னு இருக்கார் இல்லையோ, இவரும் புகழ்த்துறார். பரசுராமரும் புகழ்த்தி பிரதட்சிணம் பண்ணி ஒரு நமஸ்காரம் பண்ணி அல்ல பிரதட்சிணம் பண்ணி ஆத்மகதின் ஜகாம அந்த அவருடைய இருப்பிடமான மகேந்திர பர்வதத்துக்கு எழுந்தருளினார் என்று சொல்லி இந்த சர்க்கம் பூர்த்தி ஆவருது. இத்யார்ஷே ஸ்ரீமத் ராமாயணே வால்மீகியே ஆதிகாவியே பாலகாண்டே ஷட்சப்ததிதம சர்கஹ ஜானகீகாந்த ஸ்மரணம் ஜெ ஜெய ராம ராம ஆஞ்சநேய சுவாமினஹ ஜெய. அப்படி பரசுராமருடைய கர்வசமனம் அப்படிங்கிற அற்புதமான கதையை இன்னைக்கு அனுபவித்தோம். தாசரதி அவர் வந்து பகவான் சாக்ஷாத் மகாவிஷ்ணுதான் என்று காட்சி கொடுத்த அழகான ஒரு சந்தர்ப்பம் இந்த பரசுராம கர்வசமனம் அப்படிங்கிற சர்க்கத்தில் நம்மளுக்கு அனுபவிக்க முடியறது. மேலும் அயோத்தியா பிரத்யாகமனம் அப்படிங்கிற சர்க்கம் நாளைக்கு அனுபவிக்கலாம் பகவத் கிருப்பையினால.
करुणा जल देन दाशरथेन कमनीयानन सुगुण निधे करुणा जल देन दाशरथेन कमनीयानन सुगुण निधे निमय दाशरथेन कमनीयानन सुगुण निधे निज दासुल अनुभव मुकटे निन्नु निज दासुल अनुभव मुकटे निन्नु तेलिय निज मत मुकटे दाशरथे राम कमनीयानन सुगुण निधे मन सारग पूजिन्तु रे निन्नु मन सारग पूजिन्तु रे निन्नु माटि माटि के योजिन्तु रे दाशरथे कमनीयानन सुगुण निधे भागवत प्रह्लाद हिद राम भागवत प्रह्लाद हिद राम भागवत प्रह्लाद हिद त्याग राजनुत रामा भावुक त्याग राजनुत करुणा जलधे दाशरथे रामा कमनीयानन सुगुण निधे कमनी स्वस्ति प्रजाभ्यः परिपालयन्तां न्यायेण मार्गेण महीं महिषाः गोब्राह्मणेभ्यः शुभमस्तु नित्यं लोका समस्ता सुखिनो भवन्तु काले वर्षतु वर्जन्यः पृथिवी सस्यशाली देशोऽयं क्षोभरहितः ब्राह्मणा सन्तु निर्भयाः अपुत्राः पुत्रिणः सन्तु पुत्रिणः सन्तु पौत्रिणः अधनासधना सन्तु जीवन्तु शरदां शतं चरितं रघुनाथस्य शतकोटिप्रविस्तरम् एकैकमक्षरं प्रोक्तं महापातकनाशनं शृण्वन् रामायणं भक्त्या यः पादं पदमेव वा स याति ब्रह्मणस्थानं ब्रह्मणा पूज्यते सदा रामाय रामभद्राय रामचन्द्राय वेदसे रघुनाथाय नाथाय सीतायाः पतये नमः यन्मङ्गलं सहस्राक्षे सर्वदेव नमस्कृते वृत्रनाशो समभवत् तत्ते भवतु मङ्गलं यन्मङ्गलं सुकन्यस्य विनता कल्पयत्पुरा अमृतं प्रार्थयानस्य तत्ते भवतु मङ्गलं मङ्गलं कोसलेन्द्राय महनीयगुणात्मने चक्रवर्तितनूजाय सार्वभौमाय मङ्गलम् अमृतोत्पादने दैत्यान् घ्रतो वज्रधरस्य यत् अदितिर्मङ्गलं प्रादा तत्ते भवतु मङ्गलं त्रीन् विक्रमान् प्रक्रमतो विष्णोः अमिततेजसः यदासीन्मङ्गलं राम
தத்தே பவது மங்களம் ரிஷய சாகராத்வீபா வேதாலோகா திசச்சதே மங்களானி மகாபாஹோ திசந்து தவ சர்வதா அபராத சஹஸ்ராணி க்ரியந்தே அர்ஹநிஷம் மயாம் தானி சர்வாணி ஹே தேவ க்ஷமஸ்வ புருஷோத்தமா யதக்ஷரபதப்ரஷ்டம் மாத்ராஹீனம் து யத் பவேத் தத்ஸர்வம் க்ஷம்யதாம் தேவ நாராயண நமோஸ்துதே விஸர்கவிந்து மாத்ராணி பதபாதாக்ஷராணி ச நியூனானி சாதிரிக்தானி க்ஷமஸ்வ புருஷோத்தமா காயேன வாசா மனசேந்திரியைர்வா புத்தியாத்மனா வா பிரகிருதிஸ்வபாவாத் கரோமி யத் யத் சகலம் பரஸ்மை நாராயணாயேதி சமர்ப்பயேதத் சர்வே பவந்து சுகினஹ சர்வே சந்து நிராமயஹ சர்வே பத்ராணி பஷ்யந்து மா கஷ்சித் துக்க பாக் பவேத் சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து ராம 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 ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே